டேய் உன் கிளாஸ் சூப்பரா இருக்குடா. ஐயோ டேய் நீ வாய் வச்சல இப்படிதான் ஏடா கூடமா எதனா நடக்குது. டேய் இப்போ உன் ஷர்ட் சூப்பரா இருக்குன்னு சொல்றேன், அதுக்குன்னு ஏதாச்சும் ஆயிடுமா? எப்பா ஆள விடுறா சாமி. டேய் உன் வாய் வச்சல இப்படிதான் நடக்குது. டேய் அதுக்குன்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத, உனக்கு ஷர்ட் தானே வேணும், வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நான் கூட்டிட்டு போன ஷாப் தான் மலர் ஃபேமிலி ஸ்டோர். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா 4 ஷர்ட்ஸ் 1000 rupeesக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா டி ஷர்ட்ஸ்லாம் 39 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் ஷார்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 79 rupeesல இருந்து கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட ஷர்ட்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கு, அதுவும் ஸ்டார்டிங் பிரைஸ் 149ல இருந்து இவங்க கொடுக்குறாங்க. இவங்க பேண்ட்லாம் 249ல இருந்து கொடுக்குறாங்க. அதுவும் இவங்களோட கலெக்ஷன்ஸை மட்டும் நீங்களே பாருங்க, அவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கு இவங்க கிட்ட. இவங்க கிட்ட பாய்ஸ்க்கு மட்டும் இல்ல, கேர்ள்ஸுக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்ல நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. உங்க வீட்ல கிட்ஸ் இருந்தாங்கன்னா கவலைப்படாதீங்க, அவங்களுக்கும் இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. மலர் ஃபேமிலி ஸ்டோருக்கு ஃபேமிலியோட வாங்க, கம்மி ரேட்ல நிறைய ட்ரெஸ் எடுத்துட்டு சந்தோஷமா போங்க. அவங்களுடைய லொகேஷன் என்னுடைய கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க.